ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா எல்ஜி 7 kgயில் ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினு. ஸோ இதில் வந்து கஸ்டமர் வந்து வாட்டர் லீக்கேஜ் ஆகுது, ரொம்ப நாளாக லீக்கேஜ் ஆகிட்டு இருக்குது, எங்கேன்னு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னாங்க. ஸோ நானும் வந்து டாப் அண்ட் பேக் கவர் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி பார்த்துட்டேன். இது வந்து டைரக்ட் ட்ரைவ் மிஷினுங்க. ஸோ பாட்டம் சைடில் ஏதாவது ஓஸ் ஏதாவது டேமேஜ் ஆகிருக்கான்னு எல்லாமே வெரிஃபை பண்ணி பார்த்துட்டேன். ஒன்றுமே லீக் இல்லை. பட் அதுக்கப்புறம் தான் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தோம்னா ஃப்ரண்ட்டில் டோர் சைடே வாட்டர் லீக் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ டோர் பெல்லோவில் பார்த்தீங்கன்னா டோர் பெல்லோ டேமேஜ் ஆகிருக்கு. ஏதோ ஹூக்கோ கொக்கி ஏதோ ஒன்று மாட்டி வந்து டோர் பெல்லோ டேமேஜ் ஆகிருக்கு இந்த இடத்துல. ஸோ அதனால தான் வந்து வாட்டர் லீக் ஆகிட்டுருக்கு. ஸோ இதுக்கு வேறு வழியே இல்லை, இந்த பெல்லோ ரிமூவ் பண்ணி ஆகணும். பெல்லோ ரிமூவ் பண்ணுறதுக்கு ஃப்ரண்ட் கவரை கழட்டி ஆகணும். அதனால் ஃப்ரண்ட் கவர் ரிமூவ் பண்ணி பெல்லோ வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ரெடியாக வச்சுருக்கேன். ஸோ ஃப்ரண்ட் கவர்லேயே ஒரு கிளிப் போட்டிருப்பாங்க ஸ்ப்ரிங்கோட சேர்த்து. அந்த கிளிப்பை ரிமூவ் பண்ணால் தான் ஃப்ரண்ட் கவரே எடுக்க முடியும். அதனால் அதை ரிமூவ் பண்ணிட்டு அடுத்து இப்போ பாருங்கள் பெல்லோ இந்த இடத்துல தான் டேமேஜ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த ட்ரம் அவுட்டர் கவரில் உள்ள ஸ்ப்ரிங்கையும் ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணி பெல்லோவை தனியாக எடுத்தாச்சு. இனிமேல் இந்த பெல்லோ வந்து புதுசாக தான் வாங்கி ஆகணும். சின்ன டேமேஜ் தான், பட் வேறு வழியே இல்லை, இந்த இடத்துல லீக் ஆகுது. அதனால் புது பெல்லோ டோர் பெல்லோ வந்து மாற்றி ஆகணும்.